மகாதேவ நமச்சிவாய வாழ்க. அடியார பெருமக்களை வணங்கி திருஞான சம்பந்த பெருமான் திரு வலிவலம் என்ற புண்ணிய சேத்திரத்திலே வழிபட செல்கிறார். அங்க போகும்போது சுவாமியை பார்த்து அவர் பரிவா வென்றார். சுவாமி, எனக்கு பயமா இருக்குது சுவாமி, என்னோட பயத்தை நீக்குவதற்கு ஒருவன் உண்டென்றால் அது நீ மட்டும்தான். என்னுடைய பயத்தை நீக்கி அருள்வாயாக. அது என்ன பயம்? ஒரு பெரிய மாயமா இருக்குது சுவாமி, இந்த மாயத்தை கண்டு நான் அஞ்சுகின்றேன் அப்படிங்கிறார். அது என்ன மாயம்? ஆய மாய காயந்தன்னுள் ஐவர் நின்று ஒன்றால் ஒட்டார். இந்த ஐம்புலன்கள் இருக்கிறதே, இதெல்லாம் நான் உன்னை மனம் ஒன்றி வணங்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். உன்னுடைய திருவடியை என்னுடைய சென்னிமேல் சூடிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் இந்த ஐம்புலன்களும் என்னை ஒன்ற விடாமல் தடுக்கிறது பெருமானே. ஆனால் நீ எப்படி இருக்கிறாய் தெரியுமா? தாயும் நீயே, தந்தை நீயே. சங்கரனே, உனக்கு நான் எப்பொழுது அடிமையாக இருக்கிறேனப்பா. எனக்கு தாயும் தகப்பனுமாக நீதான் இருக்கிறாய். அப்பன் நீ, அம்மை நீ என்று சொன்னார்களா அப்பர் சுவாமி. அதே போல எனக்கு தாயும் தகப்பனுமாக இருக்கிறாய், தொடர்ந்து நின்ற தாயாக இருக்கிறாய். அப்படி இருந்தும் உன்னுடைய திருவடியை நான் வணங்க வேண்டும் என்று வருகின்ற பொழுது இந்த ஐம்புலன்களும் என்னை ஒன்றவிடாமல் தடுக்கிறது ஐயா. இந்த மாயமாக இருக்கின்றதை கண்டு நான் அஞ்சுகின்றேன். என்னுடைய அச்சத்தை நீக்கி அருள்வாய் என்று சம்பந்த பெருமான் வேண்டுகிறார். அவருக்காகவா? நமக்காகத்தான். நமக்குத்தான் அந்த ஐம்புலன்களும் நம்மை ஒன்றவிடாமல் தடுக்கிறது. பூஜைக்கு உட்காரும் போதுதான் உலக பந்தங்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறது. ஆகவே தாயும் தந்தையுமாக இருக்கின்ற பரமேஸ்வர பெருமானை ஞானசம்பந்த பெருமான் வழிபடுவது போல ஒன்றி வழிபடுவதற்கு அப்பெருமானுடைய திருவடியை வேண்டி அந்த திருப்பாசுரத்தை கண்டு நிறைவு செய்வோம். தாயும் நீயே, தந்தை நீயே, சங்கரனே. ஆயும் நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம். ஆய மாய காயந்தன்னுள் ஐவர் நின்று ஒன்றலொட்டார். மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மெய்யவனே என்று உருகி பாடுகின்ற ஞானசம்பந்த பெருமானுடைய திருவடிகளையும், அப்பெருமானாருக்கு எஞ்ஞான்றும் அனுக்கிரகம் செய்கின்ற பரமேஸ்வருடைய திருவடிகளையும் மன மொழி மிகளாலே வணங்கி எல்லா நலன்களையும் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.